ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லவ் பேர்டு கேஜ் வந்து க்ளீன் பண்ண தான் போகிறோம். நம்ம வந்து கேஜுக்குள்ளாடி போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போகணும். நம்ம வேகமாக போனோம்னா இந்த லவ் பேர்டில் வந்து நல்லா பறக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து எக் இருக்குது, சிக்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்பவே பாவம். கேஜ் வந்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் டேஸ் ஆகுது. அதான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த தினையோட தோடு வந்து அதிகமாக தான் இருக்கும். அதை வந்து எல்லாமே அள்ளி எடுக்க போகிறோம். க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என் கையிலே வந்து ஒரு பேட் வந்து உட்காந்துட்டு இந்த ஸ்கிராப்பரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேடெல்லாம் வந்து ரொம்பவே பறக்க ஆரம்பிச்சிட்டு நாங்கள் வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட் வந்து ஷோல்டரில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டு ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேஸ்ட்டுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து தென்னை மரத்து தான் இந்த வேஸ்ட் வந்து போட போகிறோம்.